அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வாமிருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்மா ந சத்தன்னாசத் உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஏயம் யத்தத் அமிர்தம் அஸ்னுதே அநாதிமத் பரம் பிரம்ம சத்தன்னாசத் உச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆர்வம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன். ரைட், நான் எல்லாம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. சோ இது பர்மனன்ட் இட்டர்னல். பிரம்மன் அன்றது பிகினிங் இல்ல, ஆனா என்னை விட குறைச்சல் தான். இது என்ன காரணங்கள் மெட்டீரியல் வேர்ல்ட்ல நடந்தாலும் அதோட காஸ் எஃபெக்ட், அதோட ரீசன் பியாண்ட் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு எல்லாமே அவருக்குள்ள அடங்கி இருக்குன்றது 9th சாப்டரோட கனெக்ஷன். ஹரே கிருஷ்ணா. சர்வத பாணிபாதம் தத் சர்வஸ்தோஷி சிரோமுகம் சர்வதா ஸ்ருதி மல்லோகே சர்வமாவிருத்ய திஷ்டதி. ஹரே கிருஷ்ணா. சர்வத பாணிபாதம் தம் சர்வதோக்ஷி சிரோமுகம் சர்வத ஸ்ருதி மல்லோகே சர்வமாவிருத்ய திஷ்டதி. அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ எல்லா இடத்துலயும் அவரோட கை, கால், கண், தலை எல்லாம் இருக்கு. இந்த வேலை சூப்பர் சோல் எல்லா இடத்துலயும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சர்வேந்திரியா குணா பாஷம் சர்வேந்திரியா விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்ருத்ய ச. சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ குணம் குணபோக்ருத்ய ச. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பஹிரந்தஸ்ய பூதானாம் அசரம் சரமேவ ச சூக்ஷ்மா ததவிக்ஞேயம் துராஸ்தம் சாதிகே ச தத். ஹரே கிருஷ்ணா. பஹுரந்தஸ்ய பூதானாம் அசரம் சரமேவ ச சூக்ஷ்மத்வாத்மத்வயம் துரஸ்தம் சாதிகே ச தத். பரம உண்மை எல்லா உயிர்வாளிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவான மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கே அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவிபாக்தம் ச பூதேஷு விபாக்தம் இவ சயா ஸ்திதம் பூதபத்ரா ச யக்ஞேயம் கிராஷினு பிரபவிஷ்ணு ச. அவிபக்தம் ச பூதேஷு விபக்தம் இவ ஸ்திதம் பூதபத்ரா ச யக்ஞேயம் பிரபவிஷ்ணு ச. எல்லா உயிர்களுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கின்றார். அவரே எல்லா உயிர்வாழிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெளியில இருக்காரு, உள்ள இருக்காரு. அவர் எல்லார் மனசுல இருந்தாலும் அவர் ஒன்லி ஒன். 10 பரமாத்மா இல்ல, இருக்கிறது ஒண்ணுதான். அதுதான் சொல்றாங்க. இதோட நிறுத்தலாம். ஜோதிஷாம் அபி யஜ்யோதி தமசா பரமுச்யதே ஞானம் நேயம் ஞானகம்யம் ஹிருத சர்வஸ்ய விஷ்டிதம். ஹரே கிருஷ்ணா. ஜோதிஷாமபி தமச பரமுச்யதே ஞானம் நேயம் ஞானகம்யம் ஹிருத சர்வஸ்ய விஷ்டிதம். நாளையில இருந்து 19 படிக்கலாம். பட்
மத்த என்ன ஸ்லோகம் இருக்கு 22ல? புருஷः பிரகிருதி ஸ்தோதி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரண குண சங்கோஜ்ய சதசத்யோகி ஜன்மஷு. வெறும் ஸ்லோகம் உண்டு. புருஷ பிரகிருஷ்டிதோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஷ்ய தத்தஸ்யோனி ஜன்மசு. ஹரே கிருஷ்ணா. உபதிருஷ்டானுமந்தா ச பக்த்யா போக்தா மகேஸ்வர பரமாத்மேதி சாப்யுக்தோ ஏதேஸ்மின் புருஷ பரம. உபதிருஷ்டானுமந்தஸ்ய பக்தா போக்தா மகேஸ்வரः பரமாத்மேதி சாப்யுக்தோ ஏதேஸ்மின் புருஷ பரः. ஹரே கிருஷ்ணா மாதவி. ஹரே கிருஷ்ணா மேம். ஹாப்பி விஜயதசமி. எல்லாருக்கும் ஹாப்பி விஜயதசமி. ஹரே கிருஷ்ணா ஹாப்பி மாதாஜி. விஜயதசமி எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கோமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா பிரபுஜி அண்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். ஹரே பிரணாம்ஸ். பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. காலையில இருந்து சாமி விளக்கேத்தி நமஸ்காரம் குளிச்சுட்டு நான் என் புக்கை எடுத்துட்டேன். நீயும் குளிச்சுட்டு சாமி நமஸ்காரம் பண்ணி ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 41வது பதம் இல்லையா? 42 மாதாஜி. 41 முடிச்சுட்டுமா? முடிச்சாச்சு மாதாஜி. இல்ல இல்ல முடி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி. பழச 41 பண்ணல. பழையத்தை பார்த்திருக்கேன் மாதாஜி. சார் நோ ப்ராப்ளம். நோ இஷ்யூஸ். ஓகே, நாம இன்னைக்கு 41வது பதத்துல இருந்து பார்க்க போறோம். எஸ் கீதா மாதாஜி நீங்க ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ யூ கேன் டேக் அப். மாதாஜி நானும் படிக்கிறேன். ஆமா உங்களுக்கு தான் சொன்னேன் இல்லையா நேத்து. ஓகே நீங்க ஆமா. படிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து கீதா இல்ல நான் கீதா மாதாஜி படிச்சிட்டோம். நெக்ஸ்ட் 2 ஸ்லோகம். நான் 2வது படிக்கிறேன். அடுத்தது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुष्टे देवी प्रणमामि हरिप्रिये. वंशकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद व्याद्वैत गदाधार श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. வணக்கங்கள். மத்த த்விஜகனை குஷ்டம் மத்த பிரமர விப்ரமம் மத்த பர்ஹி நடாடோபம் ஆஹ்யவன் மத்த கோகிலம். எஸ் கீதா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மத்த ஜனகைர் குஷ்டம் மத்த பிரமர விப்ரம் மத்த பர்கி நடாடோபம் ஆஷ்யவன் மத்த கோகிலம். மத்த மிகவும் மகிழ்ந்து த்விஜ பறவைகளின் கனை கூட்டங்களினால் குஷ்டம் எதிரொலித்து மத்த மயக்கும் பிரமர தேனீக்களின் விப்ரமம் அலையும் மத்த பைத்தியமாக மர்ஷி மாதாஜி கால் பண்ணுங்க மாதாஜி. மயில்களின் நடனம் ஆடுபவர்களின் ஆடோபம் பெருமை ஆஷ் வயத் ஒன்றோடு ஒன்று அழைத்து மத்த மகிழ்ச்சி கோகிலம் குயில்கள். மொழிபெயர்ப்பு: அளவற்ற மகிழ்ச்சியோடு இருந்த
பறவைகளின் ஒலி அந்த இடத்தில் எதிரொலித்தது. மயங்கிய தேனீக்கள் அங்கு அலைந்து திரிந்தன. களிப்புடைய குயில்கள் பெருமையுடன் நடனமாடின. மகிழ்ச்சியான குயில்கள் ஒன்றோடு ஒன்று அழைத்து தம்முடன் கூவிக்கொண்டன. பொருளுரை: இங்கு பிந்து சாரோவர் ஏரியை சூழ்ந்த இடத்தில் கேட்கும் இனிய ஒளியின் அழகிய சூழ்நிலை வர்ணிக்கப்படுகிறது. தேனீ குடித்த பின்னர் கரிய தேனீக்கள் பித்தேறி திரிந்தன. அவை மயக்கத்தில் முணங்கின. மகிழ்ச்சி நிறைந்த மயில்கள் நடிகர்களைப் போல் நடனமாடின. களிப்படைந்த குயில்கள் தங்கள் துணைகளை நயமுடன் அழைத்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ மேலும் இந்த ஸ்லோகங்கள் போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன். அங்க இருக்கக்கூடிய அந்த பிந்து சரோவரை சுற்றி இருக்கக்கூடிய சத்வகுணமான அந்த நிலையை பற்றி அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ சத்துவமாக இருக்கக்கூடிய மரங்கள் உண்டு, விலங்குகள் உண்டு இல்லையா? அது மாதிரி சூழ்நிலைகள், சத்துவமான பறவைகள், இதை பற்றி எல்லாமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ மத்த த்விஜகனைர் குஷ்டம் மத்த பிரமர விப்ரமம் மத்த பர்ஹி நடாடோபம் ஆஹ்யவன் மத்த கோகிலம். மத்த மிகவும் மகிழ்ந்து, த்விஜா பறவைகள், கனை கூட்டங்களால், புஷ்டம் எதிரொலித்து, மத்த மயக்கம், பிரமர தேனீக்கள், விப்ரமம் அலையும், மத்த பைத்தியமான, பர்ஹி மயில்களின், நடனம் ஆடுபவர்களின், ஆடோபம் பெருமை, ஆகியவத் ஒன்றை ஒன்று அழைத்து, மத்த மகிழ்ச்சி, கோகிலம் குயில்கள். சோ இப்ப பிற உயிர்வாழிகளை பற்றியும் அந்த இடத்தை சுற்றி பிந்து சரோவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காடு, அந்த காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள், அதுக்கப்புறம் பறவைகள், அந்த தெய்வீகமான அந்த சத்துவ குணத்தை கொண்ட அந்த நிலையை பற்றி இந்த இடத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அளவற்ற மகிழ்ச்சியோடு இருந்த பறவைகளின் ஒரு சாத்வீகமான நிலையில இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ஒரு நிம்மதி, அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு தெய்வீகம் என்பது குடிக்கொள்கின்றது இல்லையா? அதே போன்ற ஒரு சூழலை தான் அங்கே காண்பதாக இந்த இடத்துல வர்ணிக்கப்படுறது. சோ அந்த பறவைகளின் ஒளி அந்த இடத்தில் எதிரொலித்தது. மயங்கிய தேனீக்கள் நல்ல, அதாவது தேனை பருகிவிட்டு அந்த மயங்கிய நிலையில ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரி அது தேனீக்களும் அங்கும் அலைந்து திரிந்தன. களிப்புடைய மயில்கள் பெருமையுடன் நடனமாடின. சோ நடனத்துக்கு நம்ம மயில தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? சோ மயில்களும் நடனமாடி, மகிழ்ச்சியான குயில்கள் அழகாக பாட ஆரம்பிக்கும், இனிமையாக பேசும். சோ அந்த தம்முள்ள கூவிக்கொண்டன, தமக்குள்ளவர்களை, அதாவது ஒருவருக்கு ஒருவர் அழைத்து கொள்ளக்கூடியது அங்கே ஒரு அன்புமயமான ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல ரொம்ப அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. இங்கு பிந்து சரோவர் ஏரியை சூழ்ந்த இடத்தில் கேட்கும் இனிய ஒலிகள், அங்கே பார்க்கிறதும் கேட்கிறதும் சொல்றதும் அனைத்துமே தெய்வீகமானதாக இருப்பதாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ தேனை குடித்த பின்னர் கரிய தேனீக்கள் பித்தேறி திரிந்தன, அதாவது ஃபுல்லா மயங்கிடுச்சு. அவை மயக்கத்தில் முணங்கின, அதாவது ஏதோ சொல்றது. சோ மகிழ்ச்சி நிறைந்த மயில்கள், அதாவது நடனம் ஆடுவது. சோ நடனம் ஆடுவது நடிகர்களை போல அவை அந்த மயில்களும் நடனம் ஆடின என்று சொல்லப்பட்டிருக்கு. குயில்களும் தங்கள் துணைகளை நயமுடன் அழைத்தன, ரொம்ப அன்பு கொண்டு அழைக்கக்கூடிய அந்த சூழ்நிலை எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் பிரேமா மாதாஜி. கதம்ப சம்பகா சோக கரஞ்ச புகலாசனை குந்த மந்தார குடதை சூத போதை தரலங்கிருதம் காரண்டவை பிளவை ஹம்சஹை புரைர்குல குகக்குடை சாரசை சக்ரவாகைச்ச சகோரை வல்கு கூஜிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கதம்ப சம்பகா சோக கரஞ்ச புகலாசனைஹி குந்த மந்தார குடஜைச்சை சூதபோதைரலங்கிருதம் காரண்டவை பலவைர்ஹம்சைஹி
புரரைர் ஜலக்குடைஹி சாரசை சக்கரவாகைச்ச சகோரைர்வல்கு கூஜிதம். கதம்ப மலர்கள், சம்பக மலர்கள், அசோக மலர்கள், கரஞ்ச மலர்கள், பகுல மலர்கள், ஆசனைகி ஆசன மரங்களால், குந்த மந்தார குடஜைகி குடஜ மரங்களால், சூத போதை இளமாமரங்களால், அலங்கிருதம் அலங்கரிக்கப்பட்டு, காரண்டவ வாத்துக்களால், பிளவவால் ஹம்சை அன்னங்களால், குரரைகி மீன்கொத்தி பறவைகளால், ஜலக்குக்குடை நீர்கோழிகளால், சாரசை கொக்குகளால், சக்கரவாகைகி சக்கரவாக பறவைகளால், மற்றும் சகோரைகி சகோர பறவைகளால், வல்கு இனிமையான, கூஜித்தம் பறவைகளின் ஒலிகளின் அதிர்வு. மொழிபெயர்ப்பு. பிந்து சரோவர் ஏரி கதம்பம், சம்பகம், அசாக்கம், கரக்யம், பகுலம், ஆசனம், குந்தம், மந்தாரம், குடஜம் மற்றும் இளமாமரங்கள் போன்ற பூத்து குலுங்கும் மரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. காற்று காரண்டவ வாத்துக்கள், பிளவங்கள், அன்னங்கள், மீன்கொத்தி பறவைகள், நீர்க்கோழிகள், கொக்குகள், சக்கரவாக பறவைகள் மற்றும் சகோதர பறவைகளின் இனிய ஒலிகளால் நிறைந்திருந்தது. பொருளுரை. பிந்து சரோவர் ஏரியை சூழ்ந்துள்ள பெரும்பாலான மரங்கள், பூக்கள், பழங்கள், பறவைகளாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளவற்றிற்கு பொருத்தமான ஆங்கில வார்த்தைகளை கண்டுபிடிக்க இயலாது. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள எல்லா மரங்களும் சத்துவ குணம் உள்ளவை. அதனால் அவை நறுமணமுள்ள மலர்களான சம்பகம், கதம்பம், பகுலம் போன்றவற்றை உருவாக்குகின்றன. நீர்க்கோழிகள், கொக்குகள் போன்றவற்றின் ஒலிகள் சுற்றுப்புறத்தை முடிந்தவரை இனிமையாக ஆக்கின, தகுந்த புனிதமான சூழலை ஏற்படுத்தின. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேலும் தேங்க்யூ மாதாஜி. மேலும் அங்க இருக்கக்கூடிய மரங்களை பற்றி எல்லாமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பிற பறவைகளை பற்றியும் இந்த ஸ்லோகத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ இது எல்லாமே நம்ம பார்க்க நமக்கும் மலர்கள் எத்தனை விதமான மலர்கள் இல்லையா? இந்த இடத்துல கதம்ப மலர், செம்பக மலர் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த செம்பகம் இவ்வளவு நீட்டா இருக்கும், எல்லோ கலர்ல இருக்கும், ரொம்ப ரொம்ப நம்ம நல்ல ஸ்மெல்லா இருக்கும். செண்பக மலர்கள், அசோக, கரஞ்சன, புகலாசனைகி, குந்த மலர்கள், மந்தார குடஜைகி, சூத போதை தலங்கிருதம், காரண்டவை, பிளவகை, அஹம்சைகி, குரை, ஜலகுடை, சாரசை சக்கரவாகைச்ச சகோரை வல்கு பூஜிதம். அதாவது கதம்ப மலர்கள், செண்பக மலர்கள், அசோக மலர்கள், கரஞ்ச மலர்கள், பகுல மலர்கள், ஆசன மலர்கள், இதுல ஒன்னு ரெண்டெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா பேர் மட்டும் கேட்டிருப்போம். ஆனா இந்த மலர் தான் நமக்கு தெரியாது. மலர்களை பார்த்திருக்கலாம். குந்த, மந்தார, அடுத்து குடஜ, சுபோதை, இளம் மாமரங்கள், அதாவது அப்பதான் அந்த அதாவது சின்னதா ஒரு 2-3 வருஷம் 4 வருஷம் மாமரங்கள் எப்படி இருக்கும் இல்லையா? மாமரங்கள், அலங்குருத்தம் அலங்கரிக்கப்பட்டு, காரண்டவை வாத்துக்களால், பிளவவால், ஹம்சை அன்னங்களால், இதெல்லாம் இப்ப பறவைகளை பற்றி. புரரை மீன்கொத்தி பறவைகள், குக்குடை நீர்க்கோழிகளால், சாரசை கொக்குகளால், சக்கரவாக பறவைகள் கூட நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? ஆனா நம்ம பார்த்தது இல்லை. நிறைய பறவைகள் இருக்கு, நமக்கு அது எல்லாமே தெரியாது. சகோர பறவைகள், வல்கு இனிமையான, பூஜிதம் பறவைகளின் ஒலி அதிர்வு ரொம்ப இனிமையானதாக இருந்ததாக இந்த இடத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. பிந்து சரோவர் ஏரியை சூழ்ந்துள்ள பெரும்பாலான மலர்கள், பூக்கள், பழங்கள், பறவைகள் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பொருத்தமாக ஆங்கில வார்த்தையில கண்டுபிடிக்கவே இயலாது. அப்படி இருக்கு, அவ்வளவு இருக்கு இந்த இடத்துல. இங்கு குறிப்பிட்டுள்ள எல்லா மரங்களும் சத்துவகுணம் உள்ளவை. அதனால் அவை நறுமணம் உள்ள மலர்களையும் இல்லையா, மலர்களான செண்பகம், கதம்பம், பகுலம் போன்றவை எல்லாமே
செய்கின்றன. நீர்க்கோழிகள், கொக்குகள் போன்றவை ஒலிகள் சுற்றுப்புறத்தை முடிந்தவரை இனிமையாக ஆக்கின்றது. அதாவது நீர்க்கோழிகளும் சரி, அடுத்து கொக்குகளும். இவற்றின் ஒலி கேட்க நமக்கு ஒரு இனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகின்றது என்று நம்ம பிரபுபாதர் அவர்கள் இந்த விளக்க உரையில ரொம்ப அழகாக கொடுத்திருக்கார். தகுந்த புனிதமான சூழலை அதாவது the pure devotional, நம்ம கூட ஒரு கோயிலுக்கு போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய அமைதி இல்லையா மற்றும் மங்களகரமான சூழ்நிலை நம்ம மனசுக்கு எப்பவுமே ஒரு நிறைவை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிறைவை தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டது. 44வது பதம் ஜெயந்தி மாதாஜி நீங்க வாசிங்க. ததைவ ஹரிணை குரோடை ஸ்வாவீத் கவயங்குஞ்சரைஹி கோபுச்சரை ஹரிபீர் மர்கை நகுலை நாபி விவ்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததைவ ஹரிணை ரோடை ஸ்வாவித் கவய குஞ்சை கோபுஸ்ரை ஹரிபி மர்கை நகுலை நாபி விப்ருதம். தத ஏவ அதுபோல ஹரிணை மானால் ரோடை பன்றிகளால் ஸ்வாவித் முள்ளம் பன்றிகள் கவய பசுவை தோற்றத்தில் ஒத்திருக்கும் ஒரு காட்டு விலங்கு குஞ்சரை யானைகளால் கோபுச்சை பெரிய குரங்குகளால் ஹரிபீர் சிங்கங்களால் மர்நக குரங்குகளால் நகுலை கீர் பிள்ளைகளால் நாபிபி கஸ்தூரி மான்களால் விருத்தம் சூழப்பட்டுள்ளது. மொழிபெயர்ப்பு: மான்கள், பன்றிகள், முள்ளம்பன்றிகள், ஆடுகள், யானைகள், பெரிய குரங்குகள், சிங்கங்கள், குரங்குகள், கீர் பிள்ளைகள் மற்றும் கஸ்தூரி மான்களால் ஏரியின் கரைகள் நிரம்பி இருந்தன. பொருளுரை: கஸ்தூரி மான்கள் எல்லா காடுகளிலும் காணப்படுவதில்லை. ஆனால் விந்து சரோவர் போன்ற இடங்களில் மட்டுமே உள்ளன. அவை எப்போதும் ரகசியமாக அவற்றின் வயிற்றிலிருந்து உருவாகும் கஸ்தூரியின் மனத்தால் மயங்கியுள்ளன. கவையாக்கள் இங்கு குறிக்கப்படும் ஆடு, பசு போன்ற உயிரினம் அவற்றின் வாள்களில் நுனியில் முடிக்கற்றைகளை கொண்டுள்ளன. இந்த முடிக்கற்றை கோயில்களில் தெய்வங்களுக்கு சாமரம் வீச பயன்படுகின்றது. கவையாக்கள் சில சமயம் சமீரிக்கல் எனப்படுகின்றன. அவை புனிதமானதாகவும் கருதப்படுகின்றன. இந்தியாவில் இன்னும் குறவர்கள் அல்லது காட்டில் வாணிகம் செய்யும் மக்கள் கஸ்தூரி கவையாக்களிலிருந்து விடைக்க முடிக்கற்றை போன்றவற்றை விற்று பலன் அடைகிறார்கள். அவை எப்போதும் இந்து மக்கள் தொகையின் உயர் பிரிவினருக்கு தட்டுப்பாடாகவே உள்ளன. இந்த வியாபாரம் இந்தியாவில் பெரிய நகரங்களிலும் கிராமங்களிலும் இன்னும் நடைபெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததைவ ஹரிணை குரோடை ஸ்வயாவித் கவய குஞ்சரைஹி கோபுச்சரை ஹரிபீர் மர்கை நகுலை நாபி விவ்ருதம். ததா ஏவ அதுபோல ஹரிணை மானால் குரோடைஹி பன்றிகளால் ஸ்வாவித் முள்ளம் பன்றிகள் கவய பசுவை தோற்றுவித்தல் ஒத்திருக்கும் ஒரு காட்டு விலங்கு குஞ்சரைஹி யானைகளால் கோபுச்சை பெரிய குரங்குகளால் ஹரிபீர் சிங்கங்களால் மர்நக குரங்குகளால் நகுலை கீரி பிள்ளைகளால் நாபிபி கஸ்தூரி மான்களால் விருதம் சூழப்பட்டுள்ளது. அங்க இருக்கக்கூடிய மேலும் இருக்கக்கூடிய பிற விலங்குகளை பற்றியும் இந்த பதாண்டுல நாம பார்க்கின்றோம். என்னென்ன இருக்கு? பன்றிகள், முள்ளம்பன்றிகள், ஆடுகள், யானைகள், பெரிய குரங்குகள், மான்கள், சிங்கங்கள், கீரி பிள்ளைகள் மற்றும் கஸ்தூரி மான்கள் எல்லாமே நிரம்பி வழிந்தது என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. கஸ்தூரி மான்கள் எல்லா காடுலயுமே இருக்காது. ஆனா கஸ்தூரி என்பது அது அதனுடைய மனம் ரொம்பவே ஈர்க்கப்படக்கூடிய ஒன்று. ஆனால் பிந்து சரோவர் போன்ற இடங்களில் மட்டுமே உண்டு. அவை எப்பொழுதுமே ரகசியமான அவற்றின் வயிற்றிலிருந்து உருவாகும் கஸ்தூரியின் மனத்தால் மயங்கியுள்ளன. கவையாக்கள் இங்கு குறிக்கப்படும் ஆடு, பசு போன்ற உயிரினம் அவற்றின் வாள்களின் நுனியில் முடிக்கற்றைகள் கொண்டுள்ளது. ஆடு மற்றும் பசு இதனுடைய முடிக்கற்றைகள்.
இந்த முடிக்கற்றைகள் கோயில்களில் தெய்வங்களுக்கு சாமரம் வீச பயன்படுகிறது. சோ சாமரம் எங்க இருந்து வருதுன்றதையும் இதுல பாக்குறோம். கவையாக்கள் சில சமயம் சமரிக்கல் என்று எனப்படுகின்றன. அவை புனிதமானதாகவும் கருதப்படுகின்றன. அதாவது கவையாக்கள், கவையா என்றால் பசுவை போன்ற ஒரு ரூபம். ஆக்சுவலி பசுவை போலதான் இருக்கும், அது ஒரு காட்டு விலங்கு ஆக்சுவலி. சோ அதையும் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டு, இன்னும் குறவர்கள் அல்லது காட்டில் வணிகம் செய்யும் மக்கள் கஸ்தூரி கவையாக்களிருந்து கிடைக்கும் முடிக்கற்றை போன்றவற்றை விற்று பலர் இது இன்னைக்கு கூட நடக்குது இல்லையா? எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா இந்த குறவர்கள் எல்லாமே இதை விற்கிறாங்க. சோ அதை நம்ம பார்த்திருக்கோம். அவை எப்பொழுதும் இந்த இந்து மக்கள் தொகையின் உயிர் பிரிவினருக்கு தட்டுப்பாடாகவே உள்ளன. அப்படின்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வியாபாரம் இந்தியாவில் பெரிய நகரங்களும் கிராமங்களிலும் இன்றும் கூட நடைபெற்று வருகின்றன. எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங்க. பிரவிச்ய தத்தீர்த்தவம் ஆதிராஜ சகாத்மஜஹ ததர்ஷ முனிமாசீனம் தஸ்மித் சுதசூதசானம் வித்யோதமானம் வபுஷா தபஸ்யுக்ர சிரம் நாதிஷாமம் பகவதஹ சன்னிக்ராபாங்கவோ லோகநாத்யாஹ்ருதாமிருதகலா பீயூஷாஸ்ரவணேன ச பிராம்சும் பத்ம பலாசாஷம் ஜடிலம் சீரவாசசம் உபசம்ஸ்யத்ய மலினம் யதார்ஹணம் சக்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரவிஷ்ய தத்தீர்த்தவரமாதிராஜ மகாத்மஜः ததர்ஷா முனிமாசீனம் தஸ்மின் ஹுதாசனம் வித்யோதமானம் வபுஷா தபஸ்யுக்ரயுஜாச்சிரம் நாதிசாமம் பகவத ஸ்னிக்தா பாங்காவலோகநாத் தத்வயாஹ்ருதம்ருத கலாபீயூஷ ஸ்ரவணேன ச பிராம்சும் பத்மபலாசாக்ஷம் ஜடிலம் சீரவாசசம் உபசம்சித்ய மலினம் யதார்கணமசம்ஸ்கிருதம். பிரவிஷ்ய நுழைந்து தத் அந்த தீர்த்தவரம் புனித இடங்களில் சிறந்தது ஆதி ராஜக முதல் அரசன் ஸ்வயம்புவ மனு சக ஆத்மஜக தன் மகளுடன் ததர்ச பார்த்தார் முனிவர் ஆசீனம் அமர்ந்து தஸ்மின் துறவி மாடத்தில் ஹுத படையல்கள் தந்து ஹுத ஆசனம் புனித நெருப்பு வித்யோதமானம் அறிவு கூர்மையில் ஒளி வீசி வபுஷா அவர் உடலால் தபாசி தவத்தில் உக்ர பயங்கரமாக யூஜா யோகத்தில் ஈடுபட்டு சிரம் நீண்ட காலத்திற்கு இல்லை அதிச்சாமம் மிகவும் மெலிந்து பகவதக பகவானின் ஸ்திக்த அன்பான அபாங்க பக்கவாற்றில் அவலோகதாத் பார்வையிலிருந்து தத் அவரின் வியாகிருத சொற்களிலிருந்து அமிர்த கலா சந்திரன் போன்ற பியூஷ தேன் சிரவணேன கேட்பதன் மூலம் ச மற்றும் பிராம்கம் உயரமான பத்ம தாமரை மலர் பலாச இதழ் அக்ஷம் கண்கள் உபசம்ஸ்ருத்ய அணுகி மலினம் கரைப்பட்ட யதா போல அர்ஹணம் மணி அசம்ஸ்கிருதம் பட்டை தீட்டாத மொழிபெயர்ப்பு. முதல் அரசாகிய ஸ்வயம்பூமனு தன் மகளுடன் மிகவும் புனிதமான இடத்தில் நுழைந்து முனிவரின் அருகில் சென்று பார்த்தபோது முனிவர் தம் துறவு மாடத்தில் அமர்ந்திருந்தார். அவிர்வாகத்தை
சொரிவதன் மூலம் புனித நெருப்பை தணிவித்தார். அவரது உடல் அறிவு கூர்மையுடன் ஒளிர்ந்தது. அவர் துறவர தவத்தில் நெடுங்காலம் ஈடுபட்டிருந்த போதிலும் பகவான் தன் அன்பு பார்வையை அவர் பக்கமாக திருப்பியதாகவும், மேலும் சந்திரன் போலும் பகவானின் குளிர்ந்த சொற்களை அமிர்தமழையாக அவர் கேட்டதாலும் அவர் உடல் சீர்குலையவில்லை. முனிவர் உயரமாக இருந்தார். அவர் கண்கள் தாமரை இதழ்களைப் போல் பெரிதாயிருந்தன. அவர் தலையில் சடைமுடி இருந்தது. அவர் கந்தல் ஆடை அணிந்திருந்தார். சுவயம்புவ மனு அவரை அணுகி பார்த்தபோது அவர் பட்டை தீட்டாத வைரம் போல் மங்கிய தோற்றத்துடன் விளங்கினார். பொருளுரை: இங்கு பிரம்மச்சாரி யோகியின் சில வர்ணனைகள் தரப்பட்டுள்ளன. காலையில் ஒரு பிரம்மச்சாரியின் முதல் கடமை என்னவென்றால், பகவானுக்கு வேள்வி படையல் தருவதன் மூலம், அதாவது பூதஹுதாசனம் தருவதன் மூலம் ஆன்மீக உயர்வை விரும்புவதாகும். பிரம்மச்சரியத்தில் ஈடுபட்டுள்ளவரால் காலையில் 7 அல்லது 9 மணி வரை தூங்க இயலாது. அவர்கள் விடியற்காலையில் சூரியன் உதிப்பதற்கு 1.5 மணி நேரத்திற்கு முன்பே எழுந்து படையல் தர வேண்டும். அல்லது இந்த காலத்தில் அவர்கள் ஹரே கிருஷ்ணா எனும் பகவானின் புனித பெயரையாவது உச்சரிக்க வேண்டும். சைதன்ய பிரபு குறிப்பிடுவது போல, கலௌ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அத்யதா. இந்த யுகத்தில் பகவானின் புனித பெயரை உச்சரிப்பதை தவிர வேறு எந்த பணியும் இல்லை. பிரம்மச்சாரி விடியற்காலையில் எழுந்து தன் கடமைகளை முடித்த பிறகு பகவானின் புனித பெயரை உச்சரிக்க வேண்டும். முனிவரின் தோற்றங்களிலிருந்து அவர் சிறந்த துறவரத்தை கடைபிடித்திருக்க வேண்டும் என்பது தெரிந்தது. இதுவே மனத்துறவின் சபதமாகிய பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கும் அடையாளமாகும். ஒருவர் வேறு விதமாக வாழ்ந்தால் அவருடைய முகத்திலும் உடலிலும் அவரது கீழான பார்வை தெளிவாக தெரியும். வித்யோத்தமானம் எனும் சொல் அவர் உடலில் பிரம்மச்சாரியின் தோற்றம் காட்டப்பட்ட என்பதை குறிக்கிறது. இதுவே ஒருவர் யோகத்தில் துறவரத்தை கடைபிடித்தார் என்பதற்கு சான்று பகர்வதாகும். ஒரு குடிகாரன் அல்லது புகைப்பிடிப்பவர் அல்லது சிற்றின்ப ஆசை உடையவர் ஒருபோதும் யோகத்தை பயிற்சி செய்யும் தகுதி பெற இயலாது. பொதுவாக யோகிகள் பார்ப்பதற்கு எலும்பும் தோலுமாக இருப்பார்கள். ஏனென்றால் வசதிகளோடு கூடிய வாழ்க்கை அவர்களுக்கு அமைவதில்லை. ஆனால் கர்த்தம முனிவர் மெலியவில்லை. ஏனென்றால் அவர் பரமபுருஷ பகவானை நேருக்கு நேர் பார்த்திருக்கிறார். இங்கு ஸ்னிக்தா பங்கவ பாங்கவ லோகநாத் எனும் சொல் தரும் பொருள் அவர் பகவானை நேருக்கு நேர் பார்க்கும் அதிர்ஷ்டம் உடையவராய் இருந்தார் என்பதாகும். அவர் ஆரோக்கியமாக தெரிந்தார். ஏனென்றால் அவர் பரமபுருஷ பகவானின் தாமரை இதழ் போன்ற உதடுகளிலிருந்து அமிர்தம் போன்ற ஒலி அதிர்வுகளை நேரடியாக கேட்டிருந்தார். அதுபோல ஹரே கிருஷ்ணா எனும் பகவானின் புனித நாமத்தை உன்னதமான ஒலி அதிர்வாக கேட்பவர் உடல் நலத்தில் முன்னேற்றம் அடைகிறார். பல பிரம்மச்சாரிகளும் கிறிஸ்தவர்களும் அகில உலக கிரகஸ்தர்களும் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துடன் தொடர்புடையவர்கள் உடல் நலத்தில் முன்னேறி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உண்மையில் பார்த்திருக்கிறோம். அவர்கள் முகத்தில் ஒரு பளபளப்பு வந்திருக்கிறது. ஆன்மீக முன்னேற்றத்தில் ஈடுபட்டுள்ள பிரம்மச்சாரி ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் தோற்றம் அளிப்பது அவசியமாகும். முனிவரை பட்டை தீட்டாத வைரத்துடன் ஒப்பிடுவது மிகவும் பொருத்தமாகும். ஒரு வைரம் அப்போதுதான் சுரங்கத்திலிருந்து எடுக்கப்பட்டாலும் அது பட்டை தீட்டப்படாதது போல் தோன்றினாலும் அதன் பளபளப்பை ஜொலிப்பை நிறுத்த இயலாது.
அதுபோல கர்த்தமர் சரியான உடை அணியாவிட்டாலும் அவரது உடல் சரியான சுத்தம் செய்யப்படாமல் இருந்தாலும் அவரது முழு தோற்றம் வைரம் போல் இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க ஒரு பக்தனுடைய ரூபத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ ஒரு தெய்வீகமான நிலையை அடைந்தவர்களுடைய ரூபம், அதனுடைய உயர்வு தன்மை, இத பற்றிலாம் ரொம்ப ரொம்ப அழகாக அந்த முகத்துல இருக்கக்கூடிய தேஜஸ், இது கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஏதாவது ஒரு குருமார்கள் பாத்தீங்கன்னா அவங்க உடல் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி மெலிஞ்சுதான் இருப்பாங்க, ஆனா அவங்க முகம் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு பிரகாசமா இருக்கும். அதற்கு காரணம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக நிலைதான். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரவிச்ச தத்தீர்த்தவம் ஆதி ராஜ சகாத்மஜஹ ததர்ஷ முனிமாசீனம் தஸ்மித்த சுதஹு சூதசனம் வித்யோத்மனம் பபுஷா தபஸ்யுக்த யுஜாஸ்ரமம் நாதிக்ஷாமம் பகவதஹ தன்னிக்ரா பாங்காவகலோகநாத் தத் வியாஹ்ருதாம் ருஜ கலாபீயூஷ சர்வனேனஷ பிரமாசுஷம் பத்ம பாலாக்ஷம் ஜடிலம் சீர வாசசம் உபசம்ஸ்திரியா மலினம் யதார்ஹனம சம்சுக்ருதம். ஹரே கிருஷ்ணா. பிரவிச்ச நுழைந்து, தத் அந்த வனத்துக்குள்ள இப்ப யார் நுழையிறது? தேவகுத்தியோடைய தந்தையும் தாயும் அதோட தேவகுத்தியும். சோ அங்க இருக்கக்கூடிய முனிவருடைய அந்த ஸ்தலத்திற்கு செல்கிறார்கள். அங்கே முனிவர் எங்கே என்று பார்க்கிறார்கள். அவர் அந்த தியானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலையில உட்கார்ந்திருக்கார். சோ அவருடைய தேஜஸ், அவ்வளவு உடல் மெலிந்திருந்தாலும் அவரிடத்தில் தோன்றிய பிரகாசம், இதையெல்லாம் அவர்கள் பார்க்கிறார்கள். சோ பிரவிச்ச நுழைந்து, தத் அந்த தீர்த்த வரம் புனித ஸ்தலங்களில் சிறந்தது. ஆதி ராஜ முதல் அரசன், அதாவது ஸ்வயம்பு மனுதான் ஃபர்ஸ்ட். சக ஆத்மஜக தன் மகளுடன், ததர்ஷ பார்த்தார், முனிவர் ஆசீனம் அமர்ந்து, தஸ்மின் துறவு மாடத்தில், உதக படையல்கள் தந்து, சுதக ஆசனம் புனித நெருப்பு. சோ இந்த இடத்துல யஜ்ஞம் செய்துட்டு இருக்கார் அவர். அதாவது தன்னுடைய தவத்தை எல்லாமே அந்த அவிர்வாகமாக அதில் இது பண்றார். வபுஷக அவர் உடலால், தபசி தவத்தில், உக்ர அதாவது மனதளவிலே, உக்ர பயங்கரமான, யூஜா யோகத்தில் ஈடுபட்டு, அதாவது அஷ்டாங்க யோக பயிற்சி சொல்றோம் இல்லையா, அதுல தியானத்துல ஈடுபட்டு. ஏன்னா அதுதான் சத்தியுகத்தினுடைய, அதாவது பக்தி செயல்கள் அவ்வாறுதான் செயல்படுத்த. திரேதா யுகத்துல யக்ஞங்களை வளர்த்து செய்தார்கள். அதே மாதிரி துவாபர யுகத்துல கோயில்களை எல்லாம் நிர்மாணம் பண்ணி நாரத பஞ்சாத்திர விதி பிரகாரம் எல்லாமே செய்யப்பட்டது. இப்ப கலியுகத்துல அதையெல்லாம் செய்ய முடியாட்டாலும் வெறுமனே நாம ஜபங்களையாவது சொன்னாலே நாம பக்குவம் அடைகிறோன்ற அந்த சிம்பிளான குவாலிட்டிஸ கொடுத்துருக்காங்க. ஆனா அதுல எத்தனை பேர் நாம முயற்சி செய்யறோன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. சோ படையல்கள், புதஹாசனம் புனித நெருப்பு, அதாவது வேள்வி தீயை மூட்டிய நெருப்பு, வித்யோதமானம் அறிவு கூர்மையில் ஒளி வீசி, அதாவது பிரகாசப்படுத்திருந்தது அந்த இடம். வபுஷா அவர் உடலால், தபசி தபத்தில், உக்ர அவருடைய உடல் அவருடைய பிசிக்கல் ஸ்ட்ரக்சரை பத்தி எடுத்துரைக்கிறாங்க கர்தவ முனிவர். உக்ர பயங்கரமாக, யுஜா யோகத்தில் ஈடுபட்டிருந்தார். சோ சிரம், அதாவது சிரம் என்பது நீண்ட காலத்திற்கு, நான் இல்லை, அதிக்ஷாமம் மிகவும் மெலிந்து போயிருந்தார். சோ அவலோகநாத் பார்வையிலிருந்து, தத் அவரின், விஹாருதேன் ஸ்ரவணேன கேட்பதன் மூலம், சா மற்றும் ராம்சும் உயரமான, பத்ம தாமரை மலர், பலாச இதழ், அக்ஷம் கண்கள், உபசம்ஸ்ருத்ய அணுகி, மலினம் கரைப்பட்ட, யதா போல், அர்ஹணம் மணி, அசம்கிருதம் அதாவது பட்டை தீட்டாத வைரம் இருந்தாலும், ஏன்னா
பட்டை தீட்டணும். வைரம் அப்படியே நம்ம பூமியில கிடைக்கிறத எடுத்து நம்ம உபயோகப்படுத்த முடியாது. அதுக்கு பியூரிபிகேஷன் ப்ராசஸ் உண்டு. ஆனாலும் அந்த சூழ்நிலை எதற்கு விடப்பட்டிருக்குன்னாக்கா, ஒரு பட்டை தீட்டிய வைரத்தை அந்த சூழ்நிலைக்கு வந்து அது எவ்வளவு பிரகாசம் இருக்குமோ அது போல அங்கே வந்து கர்த முனிவர் தன்னுடைய பக்தியில வந்து ஆழ்ந்திருப்பதை வந்து காண முடிகிறது. முதல் அரசனாகிய ஸ்வயம்புவ மனு தன் மகளுடன் மிகவும் புனிதமான இடத்தில் வந்து நுழைந்து முனிவரின் அருகில் சென்று பார்த்த பொழுது முனிவர் தம் துறவு மாடத்தில் அமர்ந்திருந்தார். அவர் வந்து தியானத்துல வந்து உட்கார்ந்திருந்தார். அவரது உடல் அறிவு கூர்மையுடன் விளங்கியது. அவருடைய பார்த்தாலே அந்த பாடி லாங்குவேஜ் இல்லையா, அவங்களுடைய ஃபேஸ், சில பேர் பேசும்போதே அவங்க ஃபுல்லா நாலேஜபிளா இருக்கிற மாதிரி தோணும். சில பேர் வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியலன்றது வந்து நம்மளால ஓரளவுக்கு யூகித்து கொள்ள முடியும். பகவான் தன் அன்பு பார்வையை அவர் பக்கமாக திருப்பி இருந்தாலும் அவருடைய கடைக்கண் பார்வை கர்த முனிவருக்கு கிடைத்தது இல்லையா, கருட வாகனத்துல. மேலும் சந்திரனை போலும் பகவானின் குளிர்ந்த சொற்களால் அமிர்தம் அழையை அவர் கேட்டதாலும் இல்லையா, அவருடைய வார்த்தைகள், பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் மீண்டும் மீண்டும் கேட்க தோணும் நமக்கு இல்லையா, அது அவ்வளவு மேன்மையானதாக இருக்கக்கூடியது. சோ அவர் உடல் சீர்குலையவில்லை, உடல் எந்த மாற்றமும் ஏற்படுத்தவில்லை. மேலும் முனிவர் உயரமாக, அதாவது ரொம்ப உயரமான இடத்துல உட்கார முடியாது, மிகவும் தாழ்வான இடத்துலயும் உட்கார முடியாது. தியானத்துல ஓரளவுக்கு, அதாவது உட்காரக்கூடிய நிலையை வந்து ஆசனத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அதுல கர்தவ முனிவரும் அதே மாதிரிதான் செய்திருக்காருன்ற இந்த ரெஃபரன்ஸ் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அவர்கள் கண்கள் தாமரை இதழ்களை போல பெரியதாக இருந்தது. சோ அந்த பக்தனுடைய கண்கள் வந்து தாமரை, அதாவது தாமரை இதழ்களை போல மிக மிக பெரியதாக இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அவர் தலையில் சடைமுடி இருந்தது. கண்கள் தாமரை இதழ்களை போல பெரியதாக இருந்தது, கண்களும் பெருசா இருந்தது. அவர் கூந்தல் ஆடை அணிந்திருந்தார். அவர் கந்தல் ஆடை அணிந்திருந்தார். அதாவது ஓல்டு, எவ்வளவோ ஆண்டுகள் உட்காந்து தபஸ் பண்ணும் பொழுது அதை அந்த திருப்பி திருப்பி நம்ம மாத்தி மாத்தி வந்து கட்டிக்க வேண்டியிருக்கும். துறவரம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு துறவரம் என்பது நம்ம எவ்வளவு சிம்பிளா வாழ பழகுறோமோ அதுவே நம்ம செய்யக்கூடிய துறவரம். வீட்டுல இருந்து கொண்டே நாம் இதை செய்யலாம் இல்லையா. தேவையற்றது எல்லாமே விட்டுறணும், எது தேவையோ அது மட்டும் நாம பிடிச்சுக்கணும். அதாவது அனுகூலமானது, பக்தி சேவைக்கு எதெல்லாம் அனுகூலமோ அதை பிடிச்சுக்கணும். எதெல்லாம் வந்து பக்தி சேவைக்கு வந்து தடை கற்களாக இருக்கோ அதெல்லாம் விட்டுறது இல்லையா. பகவானிடத்தில் வந்து சரணாகதி, தன்னை ரட்சிப்பவர் அவர் என்று இப்படிப்பட்ட சுபாவம் இருக்கக்கூடியவர்கள் இல்லையா. சோ அவர் தலையில் சடைமுடி இருந்தது. அவர் கந்தல் ஆடை அணிந்திருந்தார். ஸ்வயம்பு மனு அவரை அணுகி பார்த்த பொழுது அவர் பட்டை தீட்டாத வைரம் போல வந்து மங்கிய தோற்றத்துடன் விளங்கினார். அதாவது இன்னும் கிளியர், பூமியிலிருந்து இருக்கும்பொழுது அவ்வளவு பியூரிபிகேஷனா இருக்காது. அந்த கிளிட்டரிங், அதாவது பார்த்த உடனே அந்த பிரகாசம் மூட்டக்கூடிய அந்த வைரக்கல்லாம் இருக்காது. ஆனா அதை வந்து பட்டை தீட்டாத வைரம் என்று சொல்லுவோம். அந்த நிலையில் தான் இருந்ததாக இந்த இடத்துல சொல்லப்பட்டு. இங்கு பிரம்மச்சாரி யோகியின் சில வர்ணனைகள் வந்து, பிரம்மச்சாரி என்ன பண்ணணும், 25 ஆண்டுகள் இல்லையா, அவன் வந்து பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும். காலையில் எழுந்து அவன் வந்து, அதாவது ஒரு 4:30 மணி பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து முதல் கடமை என்னவென்றால் பகவானுக்கு வேள்வி படையல், அதாவது யஜ்ஞங்களை வறுத்து அதனுடைய அவிபாகத்தை வந்து பகவானுக்கு கொடுக்கிறது. சோ வேள்வி படையல் தருவதன் மூலம், அதாவது ஹுதாசனம் என்று அதாவது ஹிந்தியில சொல்றாங்க, தருவதன் மூலம் ஆன்மீக உயர்வை விரும்புவதாகும். நம்முடைய பக்தியினுடைய லெவலை வந்து ஒரு ஸ்டெப்பா நம்ம முன்னேறி போகின்றோம் என்று அர்த்தம். மேலும் பிரம்மச்சரியத்தில் ஈடுபட்டவர்களால் காலையில் 7 அல்லது 9 மணி வரை வந்து தூங்க இயலாது. 7 to 9 தூங்கக்கூடாது. அவர்கள் விடியற் காலையில் சூரியன் உதிப்பதற்கு 1.5 மணி நேரம் முன்னாடி, இப்ப 6 மணிக்கு சூரியன் உதிக்குதுன்னா 4:30 மணிக்கு கண்டிப்பா எழுணும். சோ நேரத்திற்கு முன்பே எழுந்து படையில் தர வேண்டும். அல்லது இந்த காலத்தில் அவர்கள் அட்லீஸ்ட் நம்ம அதெல்லாம் செய்யலைன்னாலும் சத்தியுகத்துல செஞ்ச மாதிரியோ, துவாபர யுகத்துல செஞ்ச மாதிரியோ, கலியுகத்துல நம்மளால செய்ய முடியலாலும் அட்லீஸ்ட் நாம சங்கீர்த்தனத்தை நாம பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா என்னும் பகவானின் புனித பெயராவது உச்சரிக்க வேண்டும். சோ சைத்தன்ய மகாபிரபு குறிப்பிட்டது போறதால இந்த நம்ம ஸ்லோகம் கலவு நாஸ்தி கலவு நாஸ்தி அதை படிச்சிருக்கோம் இல்லையா. இந்த கலியுகத்திற்கு வந்து இதை தவிர வேற எந்த பிராய்ச்சித்தும் இல்லை என்பது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு அநேக இடங்கள்ல.
சோ இந்த யுகத்தில் பகவானின் புனித பெயரை உச்சரிப்பை தவிர இந்த கலியுகத்துல வந்து பகவானின் திருநாமங்களை உச்சரிப்பது அதுதான் ஒன்று மேன்மையானதாக கருதப்படுகிறது. வேற எந்த புண்ணியமும் கிடையாது. பிரம்மச்சாரி விடிற்கால எழுந்து தன் கடமைகளை முடித்த பிறகு பகவானின் புனித பெயரை உச்சரிக்க வேண்டும். நாம ஜபங்கள் தன் முனிவர்களின் தோற்றத்திலிருந்து அவர் சிறந்த துறவரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது தெரிகிறது. அதனால ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு பக்தன் ஆவதற்கு கண்டிப்பா நம்ம எல்லாம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லையா, அதை தவங்களாக கொடுத்திருக்கோம், ஆஸ்டாரிட்டிஸ், அதை நாம கண்டிப்பா பின்பற்ற வேண்டும். இதுவே மனத்துறவின் சபதம் ஆகிய பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிக்கும் அடையாளம். எஸ், நாம் ஒரு ஓத் எடுத்துக்கணும். யூ ஷுட் டேக் எ ஓ. எஸ், நான் இதை பண்ணுவேன் அப்படிங்கறத வந்து டெய்லி பேசிஸ்ல பண்றதுக்கு நம்மளால என்ன முடியுமோ அது வந்து செலக்ட் பண்ணி நம்ம அதை தான் செய்யணும். சோ இந்த மாதிரி கடைபிடிக்க, இதுவே மனத்துறவின் சபதம், அதாவது நம்ம ஹிருதயத்துல இருந்து கொண்டு செய்யக்கூடிய பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கும் அடையாளமாகும். சோ இது வந்து அதாவது முதல் 25 ஆண்டுகள் ஒரு உயிர் வாழ்ந்த 25 ஆண்டுகள் வரை அவனுடைய செயல்களை பற்றி ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ மேலும் மனத்துறவு, மனதிலிருந்தே நாம வந்து விட்டு விட வேண்டும். எதன் மீது பற்றல் கொள்ளக்கூடாது. ஒருவர் வேறு விதமாக வாழ்ந்தால் அவருடைய முகத்திலும் உடலிலும் அவர் சீரான பார்வையை தெளிவாக தெரியும். வித்யோத்மானம் என்னும் சொல் அவர் உடலில் பிரம்மச்சரிய தோற்றத்தின் காட்டப்பட்டது என்பதை குறிக்கின்றது. சோ அதுதான் வந்து பிரம்மச்சரிய நிலைக்கு ஆன இது சமஸ்கிருத வார்த்தை. மேலும் இதுவே அவர் யோகத்தில் துறவரத்தை கடைபிடித்தார் என்பதும் இங்கு சான்று முறையாகும். ஒரு குடிகாரன் அல்லது புகைப்பிடிப்பவர் அல்லது சிற்றின்ப ஆசையுடையவர், இவங்க எல்லாருமே வந்து ஷார்ட் டர்ம் கோல்ஸ் தான். எல்லாமே பௌதிகத்துல வந்து என்ஜாய் பண்ணணும். ஆனா அந்த என்ஜாய்மெண்டோடைய விளைவுகளால நாம தான் பிற்காலத்துல சஃபர் ஆகுவோன்றதை முன்னால் லைஃப வந்து நம்ம சிம்பிளா எடுத்துட்டு போறதுக்கு வந்து ஈஸியா முயற்சி பண்ணலாம். இங்கு ஸ்னிக்தா பாங்கவ லோகநாத் என்னும் சொல் தரும் பொருள் அவர் பகவானை நேருக்கு நேர் பார்க்கும் அதிர்ஷ்டம் உடையவராக இருந்தார் என்று பொருள். யார் பார்த்தார்? பரீட்சித் மகாராஜ் பார்த்தார், சுத கோஸ்வாமி அவர்களும் பார்த்தார். இப்ப நைமிஷாரண்யத்தில் இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கு எல்லாமே அவர் இதையெல்லாம் எடுத்துரைத்திருக்கார். மேலும் ஏனென்றால் அவர் பரமபுருஷ பகவானின் தாமரை போன்ற உதர்களிலிருந்து அமிர்தம் போன்ற ஒலி அதிர்வனை வந்து நேரடியாக கேட்டிருந்தார். யார் கேட்டது? ஆக்சுவலி யார் கேட்டது இந்த இடத்துல நம்ம யாராவது சொல்லணும். கர்தவ முனி இல்லையா? எல்லாரும் ட்ராக்ல தான் இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. அது போல ஹரே கிருஷ்ணா என்னும் பகவானின் புனித நாமத்தை உன்னதமான ஒலி அதிர்வை கேட்பவர் உடல் நலத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்க முன்னேற்றமடைகிறார். நாம ஜபங்கள் சொல்வதால் நம்ம இந்த ஸ்தூல உடலை வந்து தனியாக போய் அதுக்கு வந்து நம்ம ரட்சணை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஜபங்கள் செய்யும் பொழுதே நமக்கு, அதாவது நம்ம இடத்துல இருக்கக்கூடிய தேவையற்ற குணங்கள் எல்லாமே நம்மகிட்ட விளங்குகின்றது இல்லையா? அந்த ஜபத்தினுடைய மகிமை இது. மேலும் பிரம்மச்சாரிகளும் கிரகஸ்தர்களும் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துடன், அதாவது இஸ்கான் இயக்கத்துடன் தொடர்புடையவர்கள் உடல் நலத்தில் முன்னேறி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உண்மையில் பார்க்கின்றோம். அதாவது இந்த இடத்துல வந்து உடல் நலத்திலையும் வந்து முன்னேறுவதற்கான அதாவது சாட்சி பொருள் எல்லாம் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் முகத்தில் ஒரு பளபளப்பு இருக்கும், தேஜஸ் இல்லையா? பக்தியில இருக்கவங்களுடைய ஃபேஸ் வந்து தேஜஸ். நம்ம எந்த அளவுக்கு பிளெயினா இருக்குமோ, சிம்பிளா எதை பற்றியும் யோசிக்காம இருக்கும்பொழுது நமக்கு இதெல்லாமே வந்து தானாகவே விலகி விடுகின்றது. அதிகமான யோசனை வந்து நமக்கு அதிகமான குழப்பத்தை மட்டும்தான் உண்டு பண்ணும். அதனால் முகத்தில் ஒரு பளபளப்பு வந்திருந்தது. ஆன்மீக முன்னேற்றத்தில் ஈடுபட்டுள்ள பிரம்மச்சாரி ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் தோற்றம் அளிப்பது அவசியமாகும் இல்லையா? அப்பதான் அந்த தெய்வீக நிலையை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். முனிவரை பட்டை தீட்டாத வைரத்துடன் ஒப்பிடுவது மிகவும் பொருத்தமாகும். நார்மலான ஒரு முனிவருக்கு வந்து பட்டை தீட்டாத வைரம் என்று பட்டை தீட்டப்படாத, அதாவது வைரம், அதாவது மிகவும் ஒப்பிடுவது மிகவும் பொருத்தமாகும் என்று சொல்லப்பட்டு. அதாவது முனிவருக்கு வந்து, ஏன்னா அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய போஸ்டர், அவருடைய முகத்துல தெரிந்த தேஜஸ், இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வைரத்தினுடைய குவாலிட்டிஸ் இருக்கு. ஆனா
அவர் உடுத்திருந்த அந்த ஆடை வந்து மிகவும் பழமையான ஒரு ஆடை. அதனால அதற்கு வந்து அந்த பட்டை தீட்டப்படாத அந்த நிலையை வந்து ஒப்பிடப்பட்டார். ஒரு சிம்பிளிசிட்டியா அவர் வந்து வாழ்ந்திருக்கார். ஒரு வைரம் அப்பொழுது தான் சுரங்கத்திலிருந்து எடுக்கப்பட்டாலும் அது பட்டை தீட்டப்படாத போல தோன்றினாலும் அதன் பளபளப்பை வந்து நிறுத்தவே இயலாது. அது போல கர்தவ முனிவர் சரியான உடை அணியாவிட்டாலும் அவரது உடல் சரியான சுத்தம் செய்யப்படாமல் இருந்தாலும் அவர் முழு தோற்றம் வைரம் போல இருந்தது. அதாவது புற அழுக்கு அதாவது ஒரு மாதிரி டல்லா தெரிஞ்சா கூட வந்து அவருடைய அகத்தினுடைய அழகு வந்து முகத்துல வந்து நன்னா தெரியறது. அது வந்து பட்டை தீட்டப்படாத வைரத்தை போல ஜொலித்தது என்று இந்த இடத்துல அழகாக சித்தரிக்கப்பட்டு. நெக்ஸ்ட் கலாவதி மாதாஜி இந்த ஒரு ஸ்லோகம் படிங்க. அதோடஜம் உபாயாதம் ரிவேதம் பிரணதம் புரஹ சவர்யயா பர்யா கிரஹணாத் பிரதிநந்த்யா நுருபயாக. எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அதோடஜம் உபாயதாம் நிருதேவம் பிரணதம் புரஹ சபர்யயா பர்ய கிருஹணாத் பிரதிநந்த்யானுரூபாய. அத பிறகு உடஜம் துறவி மாடம் உபாயதாம் அணுகி தேவம் மன்னர் பிரணதம் தலைவணங்கி புரக முன்னால் சபர்யா மரியாதையுடன் பர்ய கிருஹணாத் வரவேற்று பிரதிநந்திய முகமன் கூறி அனுரூபயா அரசனின் நிலைக்கு பொருத்தமாய் இருத்தல். மொழிபெயர்ப்பு. மன்னர் அவருடைய ஆசிரமத்திற்கு வந்து தமக்கு முன்னால் தலைவணங்குவதை பார்த்த கர்தம முனிவர் மன்னரை ஆசிகள் கூறி தகுந்த மரியாதையுடன் வரவேற்றார். பொருளுரை. மன்னர் ஸ்வயம்புவ மனு காய்ந்த ஓலைகளால் வேயப்பட்ட கர்தம முனிவரின் குடிலை அடைந்தது மட்டுமல்லாமல் முனிவருக்கு தான் மரியாதையுடன் கூடிய வணக்கங்களையும் தெரிவித்தார். அதுபோல காட்டிலிருந்த தமது குடிலை அணுகிய மன்னர்களுக்கு முனிவர் தம் ஆசிகளை வழங்குவது அவரது கடமையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ அதாவது வரவேற்பு யாருக்கு? ஸ்வயம்பு மனுவுக்கு வந்து கர்தவ முனிவர் வந்து வரவேற்பு கொடுக்கிறார். ஆக்சுவலி அதோடஜம் உபாயாதம் ரிவேதம் பிரணதம் புரஹ சபர்யயா பர்யா கிருஹணாத் பிரதிநந்தாயா நுரூபயா. அத பிறகு உடஜம் துறவி மாடம் உபாயாதம் அணுகி நிர்வேதம் மன்னர் பிரணதம் தலை வணங்கி புரக முன்னால் சபர்யயா மரியாதையுடன் பர்ய கிருஹணாத் வரவேற்று பிரதிநந்தய அதாவது முகமன் பிரதிநந்தயா முகமன் கூறி அதாவது வரவேற்பு என்பது அனுரூபயா அரசனின் நிலைக்கு பொருத்தமாய் இருத்தல். சோ மன்னர் அவருடைய ஆசிரமத்திற்கு வந்து தமக்கு முன்னால் தலை வணங்குவதை அவரும் வந்து அவருக்கு மரியாதை கொடுக்கிறார் இல்லையா? சோ ரிஷி முனிகளுக்கு நாம வழங்க வேண்டிய மரியாதைகள் அவர்களுடைய நிலை, அதாவது இந்த புற இதுல பார்க்கும்பொழுது ஒரு மாதிரி ரொம்பவுமே வந்து புவரா நமக்கு தெரியலாம். ஆனா அவர்கள் வந்து பக்தியிலும் தவத்திலுமே வந்து அதாவது மன்னருக்கும் மேல உயர்வான நிலை உடையவர்கள். அருட்செல்வத்தில் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். பொருட்செல்வத்துல வந்து நாம அவர்களை கம்பேர் பண்ண கூடாது. அதனால பொருட்செல்வத்தில் உயர்ந்தவராக இருக்கக்கூடிய இங்க ஸ்வயம்பு மனு அருட்செல்வத்தில் உயர்ந்தவராக இருக்கக்கூடிய அதாவது கர்தவ முனிவர் அவருக்கு வந்து வணக்கங்களை வந்து அவர் தெரிவிக்கிறார். சோ அவ்வாறு தலை வணங்கி பார்த்த கர்தவ முனிவர் மன்னரை ஆசிகள் கூறி இல்லையா அவருக்கும் வந்து வாழ்த்துக்களை நல் வார்த்தைகளை நல்கி தகுந்த மரியாதையுடன் வந்து கர்தவ முனிவர் வந்து வரவேற்றார். இதே நிலைதான் பரிஷித் மகாராஜா வந்து எதிர்பார்த்தார் இல்லையா? அங்கே ஸ்ருங்கியினுடைய தந்தை உட்கார்ந்து அவர் தவம் பண்ணிட்டு இருந்தார். சோ அவர் வருவதை வந்து பார்த்த பொழுது மன்னருக்கு அப்படிப்பட்ட ஒரு உபச்சாரத்தை தான் வந்து மன்னர் பரிஷித் வந்து எதிர்பார்த்தார் அங்கே. ஆனால் அவர் பசியும் தாகமாகத்தான் அங்கு சென்றார். அது ஒரு எதிர்பார்த்து. சோ வேட்டையாடி விட்டு அவர் வந்து காட்டிலிருந்து வரும்பொழுது திரும்ப வரும்பொழுது
மிகவும் பசியும் தாகமாக இருந்ததால் அந்த குடிலை அடைந்தார். ஆனால் அங்கே வரவேற்பும் இல்லை, அங்கே ஆகாரமும் இல்லை. அதனால்தான் கோபமுற்று அங்கே மரணமுற்றிருந்த ஒரு பாம்பை எடுத்து என்ன பண்ணார், அதாவது சிருங்கி முனியுடைய தந்தையின் மீது கழுத்தில் மீது போட்டுவிட்டு சென்று விட்டார். சோ அது தவறுதான் உண்மையிலே. ஏன்னா அந்த முனிவருக்கு தர வேண்டிய மரியாதைகள் கண்டிப்பாக எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் தவறு இழைத்தாலும் நாம தவறு இழைக்க கூடாது. ஆனால் இதெல்லாமே பகவானுடைய ஏற்பாடு. ஏனென்றால் பரீட்சித் மகாராஜுவை பகவான் தன்னிடத்திற்கு அவரை அழைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் இந்த ஏற்பாட்டை செய்தார். அந்த சிறு கோபமும் அந்த சமயத்தில் கோபம் வந்தால் அஜ்ஞான எனக்கூடிய அந்த நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அஜ்ஞானம் எனக்கூடிய அந்த சூழ்நிலை வரும் பொழுது அங்கே அதே பரீட்சித் மகாராஜ் இவன்தோ அவரும் ஒரு செயின்ட்லி கிங் இல்லையா, சோ அவரு ஒரு தூய பக்தரும் கூட பகவானுக்கு. ஆனால் அந்த சமயத்தில் சிறு கோபத்தினால் அவர் அப்படிப்பட்ட ஒரு தவறை செய்தார். சோ அவரை மரியாதையுடன் வரவேற்கவில்லை. எஸ், இது எல்லாமே ஒரு தவறு ஒரு புறம் இருந்தாலும், ஆனால் இவரும் தவறு இழைத்தார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவை அனைத்திற்கும் மூல காரணம் எல்லாம் வல்ல இறைவனுடைய ஏற்பாடு. சோ பரீட்சித் மகாராஜுவை தன்னிடத்தில் அழைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பகவான் செய்த ஏற்பாடு. சோ இங்கே இரு தரப்பிலுமே ஒருவரை ஒருவர் மரியாதைகளை கொடுத்து கொள்கிறார்கள் இல்லையா. சோ மன்னர் சுயம்பு மனு காய்ந்த ஓலைகளால் வேயப்பட்ட, அதாவது ஒரு குடில் இல்லையா, அதாவது ஓலைகளால் வேயப்பட்ட குடிலை, கர்தவ முனிவர் குடிலை அடைந்தது மட்டுமல்லாமல் முனிவருக்கு தன் மரியாதையின் கூடிய வணக்கங்களையுமே அவர் தெரிவித்தார். அது போல காட்டில் இருந்த தமது குடிலை அணுகிய மன்னர்களுக்கு எந்த முனிவராக இருந்தாலும் அவர்களை உபசரிப்பது, அவர்களை காசிகள் வழங்குவது, இதெல்லாம் கூட அந்த தவசிகளுடைய கடமையாகும் என்பதை இந்த பொருளுரையில ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அழகாக விளக்குகிறார். எஸ் இன்னொரு ஸ்லோகம், எஸ் பி விஜயகுமாரி மாதாஜி லாஸ்ட் ஸ்லோகம். கிருஹீதார்ஹணம் ஆசீனம். உங்களது என்னவோ ஸ்பீக்கர் இஷ்யூ இருக்கு மாதாஜி, ரொம்ப வைப்ரேஷனா வருது. சம்யதம் பிரணியந்த முனிஹி ஸ்மரன் பகவதா தேசம் இத்யாக சலக்ஷணயா கிராஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஹீதார்ஹணம் ஆசீனம் சம்யதாம் பிரணியன் முனிஹி ஸ்மரன் பகவதா தேசம் இத்யாக சலக்ஷணயா கிராம். கிரீகித வரவேற்று, அர்க்கணம் மரியாதை, ஆசீனம் அமர்ந்து, சம்யதம் அமைதி காத்து, பிரீநயன் பெருமகிழ்ச்சி, முனிவர் ஸ்மரன் நினைத்து, பகவானின் ஆதேசம் கட்டளை, இதி இவ்வாறு, ஆக பேசிய, சலக்ஷணையா இனிமையான கிரா குரலுடன் மொழிபெயர்ப்பு. முனிவரின் கவனத்தை ஈர்த்த பின்னர் மன்னர் கீழே அமர்ந்து மௌனமாக இருந்தார். பகவானின் கட்டளைகளை நினைவில் கொண்டு இனிய குரலில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கர்தம முனிவர் அரசரிடம் பின்வாருமாறு பேசினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. சோ இப்போ பகவான் என்ன சொன்னார் அப்படிங்கறத கர்தவ முனிவர் நினைவில் கொள்கின்றார். சோ அவ்வளவு பெரிய அரசர் சுயம்பு மனு இல்லையா, ஆனாலும் அவரும் அந்த இடத்துல அமைதியாக உட்கார்கின்றார். கீழே அமர்ந்திருக்கும் பொழுது பகவான் கர்தவ முனிவரிடத்துல என்ன எடுத்துரைத்தாரோ அதெல்லாம் நினைவில் கொண்டு பின்வருமாறு பேசலாகின்றார். அடுத்து வரக்கூடிய அந்த 6-7 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த 7 ஸ்லோகங்கள் அவங்களுடைய உரையாடலை பற்றியானது, அதாவது டிஸ்கஷன் இல்லையா. சோ இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படும். கிருஹீதார்ஹணம் ஆசீனம் சம்யதம் பிரணியன் முனிஹி ஸ்மரன் பகவதா தேசம் இத்யாக சலக்ஷணயா கிரஹ. கிருஹீத வரவேற்று, அர்ஹணம் மரியாதை, ஆசீனம் அமர்ந்து, சம்யதம் அமைதி காத்து, பிரணீயன் பெருமகிழ்ச்சி, முனிவர் ஸ்மரன் நினைத்து, பகவானின் ஆதேசம் கட்டளை, இது இவ்வாறு, ஆகைய பேசிய, ஸ்லக்ஷணையா இனிமையான குரலுடன் முனிவனின் கவனத்தை ஈர்த்த பின்னர் மன்னர் கீழே அமர்ந்து மௌனமாக இருந்தார். அதாவது அவரும் உட்கார்ந்தார்.
அவர் ஏன்னா இப்ப இருவருக்குமே அந்த உபசரிப்பு இல்லையா, வந்தவங்கள வரவேற்று ஆசனம் கொடுத்து உட்கார்ந்தாச்சு. சோ பகவானின் கட்டளைகளை எல்லாமே இப்ப கர்தமமுனிவர் நினைவில் கூறுகிறார். இனிய குரலில் மிகுந்த மகிழ்ச்சியுடன், அதாவது ரொம்ப சாஃப்டா இல்லையா, இனிமையாக பேசுதல் அந்த நிலையை எடுத்துக்கிறது. அமைதியான மகிழ்ச்சியோடு அவர் பேச ஆரம்பிக்கின்றார். யாரிடத்தில்? மன்னரிடத்தில். அதுதான் 50வது பதத்திலிருந்து. மல்லிகா மாதாஜி நீங்க நாளைக்கு வாசிங்க. ஓகே, 50th ஸ்லோகம் நீங்களே வாசிங்க. ஓகே மாதாஜி. ஒன்னே ஒண்ணு சொல்றேன் மாதாஜி. கஸ்தூரி கஸ்தூரி மான்ல இருந்து வருது மாதாஜி. கோரோஜனை பசுமாடு, காராம் பசுமாட்டு வயிற்றுல இருந்து வருது. புனுகுங்கிறது பூனையில இருந்து வருது மாதாஜி. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கோரோஜனை கொடுத்தா நல்ல குரல் வளம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்ட். இந்த இவங்க எல்லாம் குறவர்கள் எல்லாம் எடுத்துட்டு கொடுப்பாங்க. ஆனா அது உண்மையிலே அது கரெக்டானதானதான் நமக்கு தெரியாது இல்லையா. ஊர் பக்கத்துல எல்லாம் வருவாங்க, வில்லேஜ் சைடு எல்லாம் நீங்க இன்றைக்கு கூட உண்டு. சோ நிறைய குழந்தைங்க சத்தம் போட்டா நிறைய கோரோஜனை கொடுத்துட்டாங்களே உங்க அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. டேப்லெட் நவடேஸ் டேப்லெட்டே கிடைக்குது, கோரோஜன் டேப்லெட். கோரோஜனை கிடைக்குது. தளிக்கெல்லாம் நல்லது, லங்ஸுக்கெல்லாம் நல்லது. ஆமா, லேசா வச்சு கொடுப்பாங்க. ஓகே, ஆனா கோவம் நிறைய வரும்னு சொல்லுவாங்க. கோவம் சத்தம் போடுவாங்க மத்தாஜி, சத்தம் நிறைய கோவம் வரும். இல்ல கோவம் வரும்னு சொல்லுவாங்க. அதாவது எதையுமே, அதாவது அது ஒண்ணு இருக்கலாம், எனக்கு அது தெரியாது. ஆனா இந்த என்ன சொல்லுவாங்க, பௌருஷா இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, எதையுமே மாதிரி ரொம்ப ஆக்டிவ் ஸ்டேட்டா இருப்பாங்க அவங்க. அந்த கஸ்தூரி கோரோஜனை நிறைய போட்டாங்க போல இருக்கு. அதாவது அதை கூட அளவோட தான் கொடுக்கணும், நிறைய கொடுக்க கூடாது. அது நிறைய கொடுத்தா இந்த மாதிரி சந்தனக்கல்லுல ஒரு உரப்பு உரைச்சு அதை கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் கோவம் வரும்னு சொல்லுவாங்க மாதாஜி. ஏன்னா எங்க பாட்டி அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஹைப்பரா இருப்பாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பாட்டி பேசினது மட்டும், ஏன்னா எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது அந்த சமயத்துல. பட் இந்த கஸ்தூரி கோரோஜனம், அதாவது உனக்கு ரோஷமே இல்லையா அப்படின்னா சில பேர் அப்படின்னா உனக்கு அதெல்லாம் உனக்கு போடலையா அப்படின்னு திட்டுவாங்க அந்த காலத்துல. உங்க அம்மா அதெல்லாம் அரைச்சு ஊத்துல உனக்கு சின்னப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க எல்லாரும் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா. அதாவது எதை சொன்னாலுமே ரியாக்ஷனே இல்லாதவங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு இத போடவே இல்லையா உனக்குன்னு சொல்லுவாங்க. அம்மா உனக்கு இல்லையா, கரெக்ட் இல்லையா, அது மாதிரி சொல்லுவாங்க. பூனை வந்திருக்கு பின்னாடி பாக்குது, அது கூட பாகவதம் அப்பப்போ எட்டி பார்த்துட்டு போவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்து. வீட்லயும் பூனை இருக்குதா மாதாஜி? பூனை இல்ல, அது இங்கேயே சுத்தின்னு இருக்கும், எங்க வீட்டுக்கிட்டே. அது உள்ள எல்லாம் வரவே வராது. சோ ஹரே கிருஷ்ணா. ஓம் எஸ் वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम।